पादावा जय कुञ्ज बिहारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन ब्रज जनरञ्जन यशोदनन्दन ब्रज जनरञ्जन यमुनतीर वनचारी यमुनतीर वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. ஸோ இன்னைக்கு நம்ம கடைசி அத்தியாயத்துல இருக்கோம். பிரணத்தி வாசிக்கிறீங்களா பிரபு? மாதாஜி. हरे कृष्ण। हरे कृष्ण प्रभु जी. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धश्च ज्ञानाञ्जन शलाकया उन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कथामख्यं तथाति स्वपदान्तिकं वन्दे अहं श्रीगुरोः श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रत्नादान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधाकृष्ण पादान सगगण ललिता श्री विशाखान विदांस। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। सप्त कांचन कौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुक्मकृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय हो ब्राह्मणहिताय च जगद्दिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्त्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। कुरवे गौरचन्दिराय राधिकाय ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेद स्वामी निति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्ताश देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे कृष्ण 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 हरे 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 राम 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 राम. हरे हरे। हरे कृष्ण प्रभु जी. தேங்க்யூ ஸோ மச் பிரபுஜி. हरे ஹரே கிருஷ்ணா. कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 18வது அத்தியாயத்தில் 78 ஸ்லோகங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். பிரபுஜி என்னோட வாய்ஸ் கிளியராக கேட்கலன்னா கொஞ்சம் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ ओके महाराज। ஓகே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கர்ம அஹ், அஹ், கர்ம யோகத்தின் மூலமாக
நம்ம பார்த்தோம் கர்ம காண்டம்ன்றது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டபடி நாம் நம்மளுடைய கடமைகளை செய்தால் அது கர்ம காண்டம். கர்ம யோகம் என்பது பற்றற்று நம்மளுடைய கடமைகளை செய்து பகவானிடத்தில் சென்றடைவது யோகம், கர்ம யோகம்னு பார்த்தோம். இந்த ஜடப்பற்றுகள்ல இருந்து எப்படி கர்ம யோகத்தின் மூலமாக நாம் விடுதலை பெற முடியும் அப்படின்னு பார்க்குறோம். ஒரு செயலை செய்வதற்கு 5 விதமான காரணங்கள் தேவைப்படுது அப்படின்றத வந்து கிருஷ்ணர் சொல்ல போறார். அது மட்டும் இல்லாம இந்த முக்குணங்கள் வந்து நம்மளை எப்படி கட்டுப்படுத்துது அப்படின்றத சொல்றார். அந்த வர்ணாசிரம தர்மத்தை கடைபிடிப்பதன் மூலமாக எப்படி தூய்மை ஏற்படுகின்றது அப்படின்றதையும், பிரம்மன் பிளாட்ஃபார்ம்னா என்ன, பிரம்மனுடைய அந்த இதை வந்து எப்படி, அது வந்து மிகவும் ரகசியமான அறிவு அப்படின்றத சொல்றார். எல்லாவற்றையும் விட இந்த கிருஷ்ண உணர்வில் தூய பக்தி செலுத்துவதன் மூலமாக பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத அஷ்டதசோऽध्यायः மோக்ஷ சந்நியாச யோகம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு, கடைசி நாள், அதனால எல்லாரும் ட்ரை பண்ணுங்க அட்லீஸ்ட். எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. பிரபுஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோக். हरे कृष्ण माताजी। ஹரே अर्जुन கிருஷ்ணா. अर्जुन उवाच उवाच வாசிங்க மாதாஜி, வாசிங்க. பிரபு நெக்ஸ்ட் இதுல வாசிப்பாங்க. अर्जुन उवाच सन्न्यास्य महाभाग என்ன குரு என்ன மாதாஜி? நீங்க வாசிங்க, அடுத்தது பிரபுஜி வாசிப்பாங்க. நீங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே மாதாஜி. अर्जुन उवाच सन्न्यासस्य महाभागो तत्त्वम् इच्छामि वेत्तितुम् त्यागस्य च हृषीकेश प्रतकेशि निषूदनः. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி என்ற அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. கேசின்றது வந்து ஒரு அசுரன் வந்து இந்த குதிரை இதுல வந்தார். கேசின்ற அசுரனை எனக்கு அதாவது சந்தேகம் அப்படின்ற அந்த அரக்கன் கேசி என்ற அரக்கனுக்கு ஈக்குவலாக சொல்லப்படுது இங்க. ஸோ அந்த அரக்கனை கொன்றவரே புலன்களின் அதிபதி ரிஷிகேஷர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ தியாகம் மற்றும் சந்நியாசத்துடன், தியாகம் மற்றும் சந்நியாசம் ஒன்றா அப்படின்றத கேட்டார் முதல்ல இல்லையா? நம்ம பார்த்த இந்த முந்தைய அத்தியாயங்கள்ல பார்த்தோம். இங்க அது இரண்டோட நோக்கம் என்ன அப்படின்றத வந்து இங்க கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் கேட்கிறார். எஸ் மாதாஜி. பிரபுஜி வாசிங்க பிரபு. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண श्री பிரபுஜி. भगवान उवाच काम्यानां कर्मणां न्यासं सन्न्यासं कमयो विदुः सर्वकर्म फलत्यागं प्राहुस्त्याग विचक्षणाः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். சேம் இது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா? நம்மளுடைய அந்த ஜடப்பற்றோட செய்யற செயல்களை துறக்கிறது சந்நியாசம். ஆனால் எல்லா செயல்களுமே துறந்து இருப்பது தியாகம் என்று இங்க கிருஷ்ணர் சொல்றாங்க. 3வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. இங்க இருக்கு தியாஜ்யம். நிறைய ஸ்லோகம் இருக்கு, எல்லாருமே வாசிக்கலாம். வாசிங்க வாசிங்க மாதாஜி. त्याज्यं तोषवदित्ये के कर्म प्राहुर्मनीषिणः यज्ञतानथ नतभः कर्म न त्याज्यमिति चापरे. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். என்ன 3 விஷயத்த நம்ம கைவிடக்கூடாது? யாகம் செய்வது, தானம் செய்வது, தவம். அது எந்த வர்ணத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த ஆசிரமத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அது பொருந்தும் அப்படின்னு பார்க்கிறோம். 5வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. यज्ञदान तप कर्म न त्याज्यं कार्यं एव तत् यज्ञो दानं तपश्चैव पावनानि मनीषिणाम्.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது மிக அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றது. இது நம்மள மீண்டும் தூய்மைப்படுத்தும் அப்படின்றத இங்க கிருஷ்ணன் நம்ம சொல்றார். அதை யாருமே துறக்கவும் கூடாது. எல்லோரும் அவரவர்கள் நிலைக்கு ஏற்ப அதை அஹ், கொண்டு செலுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 13, 14வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பம்சைதானி மகாபாஹோ காரணானி நிபோதமே சாங்கே கிருதாந்தே प्रोक्तानि सिद्धये सर्वकर्मणाम् अधिष्ठानं तथा कर्ता करणं च पृथक्वितं विविताश्च पृथक् சேஷ்டா தைவம் சைவாத்திர பம்சமம். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். எந்த ஒரு செயல்களை செய்யறனாலும் அதுக்கு 5 விஷயங்கள் தேவைப்படுது. ஒன்று, செயலுக்கான இடம். நம்ம அந்த க்ஷேத்திரம், உடல் அப்படின்னு பார்த்தோம். அந்த செயலை செய்யக்கூடியவன், அது அந்த ஆத்மா, செய்பவன் எப்படி செயல்களை செய்கின்றான்? அவனுடைய புலன்களை யூஸ் பண்ணி, இல்லையா? 5 புலன்கள் பார்க்கிறோம். பிளஸ் மனம், புத்தி, பொய், அகங்காரம். ஸோ பல்வேறு புலன்கள் அத அந்த செயலை எப்படி செய்கின்றான்? இந்த புலன்களை யூஸ் பண்ணி பலதரப்பட்ட முயற்சிகளை எடுத்து இறுதியாக பரமாத்மாவுடைய கட்டளைக்கு இணங்க அந்த செயல்கள் நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ 5 காரணங்கள் தேவைப்படுகின்றது. செயலுக்கான இடம் அந்த உடல். அந்த உடலை பயன்படுத்தி அதை செய்பவன் ஆத்மா. பல்வேறு புலன்களை யூஸ் பண்ணி பலதரப்பட்ட முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இறுதியாக பரமாத்மாவோட கட்டளைக்கு இணங்க 5 காரணங்களின் மூலமாக செயல் நடக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 16வது ஸ்லோகம் மாதாஜி. தத்ரைவம் சதி கர்த்தா மாத்மானம் கேவலம் துயஹ பஷ்யத் யக்ருத புத்தித்வான் ந ச பஷ்யதி துர்மதிஹி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. அந்த அந்த இந்த 5 விஷயங்கள் சேர்ந்தாதான் அந்த செயல் நடக்கும் அப்படின்றத தெரியாம நான் மட்டும்தான் எல்லாத்துக்குமே காரணம்னு நினைக்கிறவன் பார்த்தீங்கன்னா முட்டாள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. 18வது ஸ்லோகம் மாதாஜி, பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. ज्ञानं ज्ञेयं परिज्ञाता त्रिविधा कर्म सोदना करणं कर्म कर्तेति त्रिविधः कर्म संग्रहः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயலை தூண்டுபவை. இப்ப யாரெல்லாம் அந்த செயலை செய்ய தூண்டுறாங்க அப்படின்றத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அந்த செயலை பத்தின அறிவு, அந்த ஞானம், அந்த செயலை செய்வதன் மூலமாக நமக்கு என்ன பலன் கிடைக்கின்றது, அதை அதை அறிந்து கொள்பவர். இந்த 3ம் சேர்ந்துதான் அந்த செயலை செய்ய தூண்டுகின்றது. புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. செயலை செய்ய தூண்டுறது, செயலை உண்டாக்குறது. செயலை தூண்டுறது என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம அந்த இந்த கிளாஸுக்கே வரணும்னு நினைச்சுக்கோங்களேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு சொல்லியிருப்பாங்க. என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ ஜஸ்ட் நம்மளோட இது ஃபர்ஸ்ட் லெவல் தானே, போய் பார்க்கலாமே அப்படின்னு ஒரு இது. அந்த கிளாஸ் அட்டெண்ட் பண்றது மூலமா நமக்கு என்ன கிடைக்குது? ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்குதுன்றாங்க. அது என்னன்னு தெரிந்து கொள்ளலாமே அப்படின்னு. அந்த அறிவு, அறியப்படும் பொருள். பகவத்கீதையை பத்தி ஏதோ சொல்றாங்க, கேட்கலாம். ஸோ யாரு தெரிந்து கொள்பவன்? அந்த ஆத்மா, இல்லையா? அது என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வரோம். ஸோ இதெல்லாம் செயலை தூண்டுறது. அதனால நான் என்ன பண்றேன்? ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, யூடியூப் வருது, வாட்ஸ்அப்ல வருது. அப்ப நம்ம என்ன பண்றோம்? இந்த புலன்களை யூஸ் பண்ணி, கண் பிளஸ் கைகளை யூஸ் பண்ணி நம்ம ரெஜிஸ்டர் பண்றோம். அந்த அந்த செய்யற செயல், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றோம் இல்லையா? செயல். அந்த செய்பவன் யாரு? அந்த அகைன் அந்த ஆத்மா. இது 3ம் செயலை உண்டாக்குபவை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ செயலை தூண்டுறது, செயலை உண்டாக்குறத பத்தி நம்ம இங்க பார்த்தோம். 19, 20, 21, 22 மாதாஜி. ஞானம் கர்ம ச कर्ताश त्रिदैव गुणपेदत प्रोच्यते गुणसंज्ञाने यथा वज्रनुधान्यपि सर्वभूतेषु येनैकं भावमयमीशते अविभक्तं विभक्तेषि तज्ज्ञानं विद्धि सात्विकम् पृथक्त्वेनु
पृथक्वेन तु यज्ञानं नानाभावान् पृथक्वितान् वेत्ति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं वित्ति राजसं यत् कृत्स्वन्नव तेहस्मिन् कार्ये सक्तमहैतुकम् அத்தத்வார்த்தவதல்பம் ச தத்தாமச முதாஹிருதம். ஹரே கிருஷ்ணா. ஸோ ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. இது நம்ம ஃபைனலா கன்க்ளூஷன் சாப்டர். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோமோ அதை பத்தி திருப்பி பகவான் நமக்கு ஒரு கிளிம்ஸ் கொடுக்குறாங்க, சம்மரி கொடுக்குறாங்க. ஸோ இதுல நம்ம 3 குணங்கள் என்ன நமக்கு தெரியும்: சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த குணங்களுக்கு ஏற்றார் மாதிரி நமக்கு அந்த அறிவும் அந்த செயலும் செய்யப்படக்கூடிய அந்த ஆத்மாவும் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அந்த 3த்தை பத்தியும் தெளிவா கொடுக்கிறார் கிருஷ்ணர் இங்க. உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். எல்லாரையும், விலங்குகள், மனிதர்கள் என பகவான் ஆல்ரெடி சொல்லியிருக்கார். அசையும் அசையற்ற உயிருள்ள உயிரற்ற எல்லாத்திலையும் நான் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றேன் அப்படின்னு. அப்ப அந்த சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் ஒரு வேற்றத்தாழ்வு இல்லாம எல்லாரையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க. அது சத்துவகுணத்தில் இருக்கவங்களுடைய குணம். அது அவர்களுடைய அறிவு. எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஸோ எவன் ஒருவன் ஏற்றத்தாழ்வுகளையும் வேற்றுமைகளையும் இருமைகளையும் பார்க்கின்றானோ உயிர்வாழியோட இடத்துல அவன் ரஜகுணத்தில் இருப்பதாக தோன்றப்படுகின்றது. இங்க எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. பகவான் என்ன சொல்லியிருக்கார்? 3 குணங்கள்ல அவர் அறிய முடியும் பூரண முழுமுதற் கடவுளை. அது பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். பரமாத்மா எல்லா இதுலயும் எப்படி வியாபித்திருக்குன்றது சொல்லியிருக்கார். ஆனா இந்த தமோகுணத்தில் இருப்பவர்கள் அறியாமையின் காரணமாக அவர்களுக்குன்னு ஒரு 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 விதமான ஒரு உண்மையை வைத்துக்கொண்டு அதிலேயே மூழ்கி இருப்பார்கள். அதுல நம்ம எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா, ரொம்ப அதீதமான குடும்பத்து மேல இருக்கிற பற்று, என்னோட குழந்தை தான் உசத்தியான குழந்தை, என்னுடைய குடும்பம் தான் உசத்தியான குடும்பம்னு அதுல ரொம்ப பற்றோடு இருக்காங்களே. எக்ஸாம்பிள் திருதராஷ்டிரன். தன் மகன் தவறு செய்யுதுன்னு தெரிந்திருந்துமே துரியோதனனுக்கு சப்போர்ட் பண்ணார். ஸோ அது ஒரு தமோகுணத்திற்கு உண்டான ஒரு எக்ஸாம்பிள் நம்ம இங்க பார்க்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 3 குணத்தில் இருப்பவர்களுக்கு உண்டான அறிவு அப்படின்றத பார்க்குறோம். 23, 24, 25 மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभु. नियतं संगरहितं अराकृत विशत कृतम् अपल प्रेप्सुना कर्म यत् तत् सात्विकम् उच्यते. यत् तु कामेस्तुना कर्म अहङ्कारेण वा पुनः यते बहुलायासं तत् राजसम् उदाकृतम् अनुबन्धं त्रयं किंसाम् अनपीष्य स पौरुषं मोहात् आरभ्यते कर्म तत् यत् तत् तामसम् उच्यते. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள் இருக்கு. 3 வகையான அறிவு என்னன்னு பார்த்துட்டோம். எல்லாரையும் ஒரே மாதிரியாக நடத்துபவன் சத்துவகுணத்தில் இருப்பவன், ஏற்றத்தாழ்வோடு நடத்துறவன் ரஜகுணத்தில் இருப்பவன், தமோகுணத்தில் இருப்பவன் அவனுக்கென்று ஒரு ஒரு அறிவை வளர்த்து கொண்டு அதுல இருப்பாங்க, அந்த மோகத்துல இருப்பாங்க. அது தமோகுணம் பார்த்தோம். இவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் என்ன எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல். ஏன்? அவங்க நிறைய அந்த சாஸ்திரங்களை படித்து அந்த உண்மையான ஞானம் இருக்கிறதுனால பற்றற்று விருப்பு வெறுப்பு இல்லாம ஒரே மாதிரியான குணத்துல எல்லாரையும் செயல்படுத்தி செல்வார்கள். அது சத்துவகுணம். ஆனா எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்திப்படுத்துவதற்காக கர்ம பலன்களில் பந்தப்படுத்துகின்றதோ அந்த ஆசையை திருப்திப்படுத்துறதுக்காக நிறைய முயற்சி செய்வாங்க. அதுவே ஒரு செயல்தான். அதுவும் இல்லாம ஒரு அகங்காரம், ஒரு தற்பெருமை, அந்த செயல் பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் செய்யக்கூடிய செயல். தமோகுணத்தோட செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோகுணத்தின் செயலாக கூறப்படுகின்றது. ஸோ அடுத்தவங்களோட கஷ்டத்தை பத்தி அவங்களுக்கு கொஞ்சம் கூட துளி கூட ஒரு இதே கிடையாது, ஒரு பாரபட்சமே கிடையாது.
அதுபோல சாஸ்திர விதிகளை புறக்கணித்து செய்றது. ஸோ அவங்க திருதராஷ்டிரர் வந்து துரியோதனனுக்கு சப்போர்ட் பண்ணதோட விபரீதம் என்னாச்சு? நம்மளுடைய திரௌபதியோட வஸ்திராபரணம் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, தமோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய செயல் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அடுத்து அந்த செயல்களை செய்பவர்கள் எப்படி இருப்பாங்க? செய்பவன் எப்படி இருப்பான்? அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். 26, 27, 28 யாராவது வாசிக்கிறீங்களா? இல்லன்னா நான் வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபு. संगो अनहं वादी उत्साह समन्वितः चित्यसिस्तो निर्विकारः कर्ता सात्विक उच्यते रागी कर्म फलप्राप्तो लुप्तो हिंसात्मको अशुषि हर्ष शोकान्वितः कर्ता राजस परिकीर्तितः அயுக்த अयुक्तः प्राप्तुत तप्ततः सटो नैष्कृतिको अलसः विदाशी दीर्घ सूत्री च कर्ता तामस उच्यते। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸோ இப்ப நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, அவர்கள் அந்த செயலை செய்யக்கூடியவன் எப்படி இருப்பான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான அந்த செயலை செய்பவன் இருக்கின்றான். எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அதாவது இயற்கை குணம்னா என்ன? இந்த ஜட பற்றோட அந்த தொடர்பு இல்லாம, அகங்காரம் இல்லாம, உற்சாகத்தோடையும், மன உறுதியோடையும், வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாம, லட்சியத்தை நோக்கி ஓடுறது இல்லையா? தனது கடமைகளை செய்கின்றானோ, அத்தகு மனிதன் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. ஆனால் எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ, அத்தகு மனிதன் ரஜகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஏன்னா அவங்க அந்த கர்ம பலன்கள்ல இருக்கிறதுனால அவங்களுக்கு கண்டிப்பா ஏக்கம், அதன் விளைவாக துக்கம், அந்த பலனை அனுபவிக்கணுன்ற பேராசை, அடுத்தவங்கள பார்த்து இருக்கிற பொறாமை, மனசுல தூய்மை இல்லாம, ஸோ அந்த லட்சியத்தை அடையணுன்றதுக்காக எந்த ஒரு மாற்று வழியையும் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அப்ப அவங்க அங்க வாய்மை இல்லாம போயிடும். தூய்மை இல்லாம ஆயிடும். அதனால இன்பம் வரும்போதும், துன்பம் வரும்போதும் அவங்க மாறி மாறி பாதிக்கப்படுகின்றார்கள். அவர்கள் ரஜகுணத்தில் இருப்பவர்கள் என்று கருதப்படுகின்றது. எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கோ அதை மட்டுமே செய்பவன், பிடிவாதக்காரன், பௌதீகவாதி, ஏமாற்றுபவனாக இருப்பவன், பிறரை அவமதிப்பதில் நிபுணன், எக்ஸ்பர்ட், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கறதில்ல, அதெல்லாம் கண்டிப்பா அந்த சேடிஸ்ட், சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம் தான் இவங்கெல்லாம். ஸோ சோம்பேறியாக இருக்கிறது, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ, அத்தகு மனிதன் தமோகுணத்தில் இருப்பவனாக கருதப்படுகின்றது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 3 குணங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புத்தி, நுண்ணறிவு, பகுத்தறிவு, அதை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். எஸ் பிரபுஜி. மாதாஜி வாசிக்கிறீங்களா? மாதாஜி வாசிக்கிறீங்களா? மாதாஜி நீங்க ஆல்ரெடி ட்ரை பண்ணிருக்கீங்களே, பண்ணலாமே, ஏன் படிக்க மாட்டேங்கிறீங்க? திவ்யா மாதாஜி இருக்கீங்க, ராஜேஸ்வரி மாதாஜி, ஈஸ்வரி மாதாஜி, இன்னைக்கு கடைசி நாள், வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பேதம் கிருதேஷ்டைவ புனஸ்த்ரிவிதம் ப்ருணு प्रोच्यमानं नेशेन प्रतत्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्ये भयाभये हन्तं मोक्षं च या वेत्ति बुद्धिः सा पार्थ सात्विकी यया धर्ममधर्म च कार्यं च कार्यमेव च अयदावत् प्रजानाति बुद्धिः सा पार्थनादसु अधर्मं धर्ममिति या मन्यते तमसावृता सर्वार्थां विपरीतां च बुद्धिः सा पार्थ तामसी. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான பகுத்தறிவு அல்லது நுண்ணறிவு இருக்கு. பிருத்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது? ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா மனதையும் தாண்டி இருக்கக்கூடிய அந்த நுண்ணறிவு, அதை கிளியரா நம்ம வந்து
அனலைஸ் பண்ணி ஒரு செயலை எடுக்கிறது. பயப்படக்கூடியது எது? பயப்படத்தகாதது எது? பந்தப்படுத்துவது எது? விடுதலை செய்வது எது? என்று பகுத்தறிந்து அ அ அந்த அந்த செயல்களை செய்பவன் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் தர்மம் எது? அதர்மம் தர்மம், அதர்மம், செய்யத்தக்க செயல், செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி. அறிந்து அதன்படி நடத்தல் சத்துவகுணம். அதை அறிந்து கொள்ள முடியாமல் அ இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா, ரஜகுணத்தோட புத்தியாக கருதப்படுகின்றது. ஆனா, இத அப்படியே ரிவர்ஸ்டா பண்றது. தர்மத்தை அதர்மமாகவும், அதர்மத்தை தர்மமாகவும் நினைத்து தவறான வழிகள்ல முயற்சி செய்கின்றார்களே, அவர்கள் தமோகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. அத்தகைய நுண்ணறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. இவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து இப்ப நமக்கு கிருஷ்ணர் சொல்லப் போறாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. திவ்யா மாதாஜி, ஈஸ்வரி மாதாஜி இருக்கீங்க, வாசிங்க. त्रिद्याय त्रिद्याययाय धारायते मनु प्रणन्त्रिय क्रिया योगे नाव्या विसारण्या त्रितिहा सा बात सात्विकी यया तु धर्म कामाद त्रितिन्द्या तारायते अर्जुन प्रसन्नै पलाकांक्षु त्रितिः सा पार्थ राजसी जया स्वप्नं भयं शोकं विषादं मदमेव स नवीनं सवि दुर्मदे त्रितिहा सा पार्थ दामसी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. हरे ஃபர்ஸ்ட் டைம் कृष्ण வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஃபர்ஸ்ட் டைம் வாசிக்கிறீங்களா? இல்ல ஏற்கனவே வாசிச்சிருக்கீங்களா? இப்பதான் நான் ஓகே, ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஸோ ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான அந்த டிட்டர்மினேஷன்ஸ் குறிக்கோள் வைத்திருப்பார்கள். பிருத்தாவின் மைந்தனை உடைக்க முடியாததும், யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும், மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்திரமாக, உறுதியாக இருப்பார்கள். அந்த அந்த ஞானம் இருக்கிறதுனால, பகவானே வந்து முழுமுதற் கடவுள். அதற்காக நிறைய தடைகள் வந்தாலும் அதை பொருட்படுத்தாது அந்த ஆன்மீக பாதையில் வந்து முன்னேறிக் கொண்டே இருப்பார்கள். சஸ்டெயின் ஆயிட்டே இருப்பாங்க. மனம், வாழ்வு மற்றும் புலன்கள் அந்த எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தி மன உறுதியோட இருக்கிறது வந்து சத்துவகுணத்தை சார்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே வந்து பார்த்தீங்கன்னா, அ இந்த அந்த மன உறுதி எல்லாமே வந்து கர்ம பலன்கள்ல ஈடுபடுத்தும்போது அவன் ரஜகுணத்தில இருக்கான்னா, ஆன்மீகத்தில ஈடுபடுத்தும்போது சத்துவகுணத்திலும், இந்த ஜட ரீதியான இத ஈடுபடுத்தும்போது அவங்க ரஜகுணத்திலும் இருக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்கள் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, ஓ அர்ஜுனா! அத்தகு மன உறுதி ரஜகுணத்தை சார்ந்தது. ஆனா, தனக்குன்னு ஒரு பெரிய கனவு, ஒரு பயம், ஒரு கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோகுணத்தில் இருப்பதாகும். எல்லாத்துக்கும் பயந்துக்கிறது, எல்லாத்துக்கும் கவலை, தேவைப்படாத விஷயத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப டென்ஸ்டாகி இருக்கிறது, தான் மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்துறது, எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்தி அதில் சந்தோஷப்படுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமோகுணத்தில் இருப்பவர்களுடைய டிட்டர்மினேஷனாக இருக்கின்றது, தீர்மானமாக இருக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த 3 குணத்தில் இருப்பவர்கள் அடையக்கூடிய மகிழ்ச்சி எப்படி இருக்கப்பட்டது அப்படின்றத வந்து நம்ம இப்ப பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சுகம் வித்தானி விவிதம் சுணு மே பிரதர்ஷப அபியாசாத்ர மதே யத்ர சுகாந்தம் ச நிகச்சதி யத்த சக்ரே விஷமிவ பரிணாமே அமிர்தோபமம் தத்சுகம் சாத்விகம் प्रोक्तमात्म बुद्धि प्रसादजम विषयेन्द्रियसं योगात्यत्रे अमृतोपमं परिणामे विषमिव तत्सुखं राजसं संवृत्तम् यदग्रे चानुभन्ते च सुखं मोहनमात्मनः निद्रालस्य
பிரமாதோத்தம் தத்தாமச சமுத்தாஹிருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சிகள் இருக்கின்றது. அந்த ஆரம்பத்தில் விஷத்தைப் போல் இருந்தாலும், இறுதியில் அமிர்தத்தை கொடுக்கக்கூடியது, தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, 4:30 மணிக்கு வந்து நமக்கு வந்து ஆம் அர்ச்ச விகிரம், மங்களார்த்தி நடக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, அந்த 4:30 மணிக்கு எழுந்திருக்கிறது வந்து மிகவும் கடினமாக இருக்கும். ஆரம்பத்துல விஷத்த போல இருக்கும். ஆனா, போக போக பார்த்தீங்கன்னா, அது பிராக்டிஸ் பண்ண ரொம்ப அமிர்தமாக இருக்கும் நமக்கு. ஸோ அது வந்து சத்துவகுணத்தில் இருக்கவர்களுடைய மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏன்னா, அந்த நிகழ்ச்சி நம்மள வந்து ஒரு ஆன்மீக அ ஆத்ம ஞானத்தை அறிவதற்கு நமக்கு எடுத்து செல்கின்றது. ஆன்மீக முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்கின்றது. அதனால ஆரம்பத்துல விஷத்த போல இருந்தாலும், ஆனால் இறுதியில் அமிர்தத்தையே கொடுக்கக்கூடியது. நம்மளோட இந்த சாண்டிங்கா இருக்கட்டும். ஸோ வந்து ஒரு தன்னுணர்வை அறிவதற்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, அது வந்து ஆரம்பத்தில் அமிர்தம் போல இருக்கும். ஆனால் முடிவுல பார்த்தீங்கன்னா, அது விஷமாகவே இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரிங்க்ஸ் ஹேபிட், அந்த பேட் ஹேபிட்ஸ் எல்லாமே ஸ்டார்ட்டிங்ல உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிற மாரி இருக்கும். ஆனா முடிவுல பார்த்தீங்கன்னா, அது ஏதோ ஒரு பெரிய நோயில கொண்டு போய் விட்டுரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அடையக்கூடிய மகிழ்ச்சியாக இருக்கு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா, மேபி இந்த ரேஸு மத்த எல்லா அந்த சூதுலலாம் இருக்காங்க அப்படின்னாக்கா, ஒரு இதுல ஜெயிச்சிட்டோம்னாக்கா, ஓகே அதோட இல்லாம அடுத்து நம்ம வேற இதுல பெட் கட்டலாம் அப்படின்னு போயிட்டே இருக்கும். சில சமயம் அது ஃபுல்லாவே அவங்க தோல்விய சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான அந்த புலன்களும், புலனின்ப பொருட்களும் ஈடுபடுறதுனால, அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் அமிர்தமாக இருந்தாலும், இறுதியில் அது விஷமாகவே மாறிவிடுகின்றது. தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாகவே இருக்கின்ற அந்த உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் அனைத்துமே வந்து தமோகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஒரே மயங்கிய தன்மையிலேயே இருப்பார்கள். எப்பொழுதும் உறக்கம் மற்றும் சோம்பல், அ மாயா. இங்க மாயான்னா என்னது? இது என்னுடைய குழந்தைங்க கடைசியில பார்த்தீங்கன்னா, எதுவுமே நிலையானது கிடையாது. நம்மளுடைய பெற்றவர்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு சமயத்துல அவங்க வந்து இன்பமாக பேசினாலும், கண்டிப்பா ஏதாவது ஒரு சமயத்துல அது வந்து நமக்கு துன்பமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இதுதான் நம்ம ஸ்ட்ராங்கான இந்த ஃபேமிலி தான் நம்ம கூட தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்கா நெனச்சுட்டு, அவங்களுக்காக அதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம் இல்லையா? திருதராஷ்டிரர். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாயை. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திக் கொண்டு இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா, தமோகுணத்தை சார்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அவர்களுடைய மகிழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா, ஆ இந்த மாதிரியான விஷயத்துல வந்து தன்னுணர்வை அறியாத அந்த ஆத்ம ஞானத்தை அறியாத ஒரு இதுல வந்து நம்மளே கொண்டு செல்லும் அப்படின்றத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த 4 வகை ஆசிரமங்களை பத்தி பகவான் இங்க நமக்கு சொல்ல போறார். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிராமண க்ஷத்ரிய விஷாம் சூத்ராணாம் த பரம் பரம் தப கர்மாணி பிரவிபக்தானி ஸ்வபாவ ஸ்வபாவ பிரபவைர் புனைக. இங்க இருக்கு பாருங்க. கீழ இருக்கு பாருங்க. 42, 43, 44 ரெட்ல இருக்கு பாருங்க. ஷமோ தமஸ் தப சௌஷம். ஓகே. சமோ தமஸ்தபசௌச்சம் சாந்திர் ஆர்வஜம் ஏவச்ச ஞானம் விஜ்ஞானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம் சௌரியம் தேஜோ திருத்திர் தாக்ஷ்யம் யுக்தே தஸ்தாப்ய பலாயனம் தானம் ஈஸ்வர பாவச்ச சாஸ்திரம் கர்ம ஸ்வபாவஜம் ऋषिको रक्ष्य वाणिज्यं वैश्य कर्म स्वभावजं परिचर्यात्मकं कर्म शूद्रस्यापि स्वभावजं. हरे कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். நம்ம 4 வகையான வர்ணங்களை பார்க்குறோம். பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள் அண்ட் சூத்திரர்கள் அப்படின்னு பார்க்குறோம். பிராமணர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பின் அடிப்படையில் அல்ல. பிராமணர்களாக இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த குணங்கள் எல்லாம் இருந்தால் அவர்கள் பிராமணர்கள். அமைதியாக இருக்கணும், சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் இருக்கணும், தவங்களை ஃபாலோ பண்ணணும். தவம்னா நம்ம என்னன்னு பார்த்தோம். அந்த உடலுக்கு உண்டான தவம், மனதிற்கு உண்டான தவம், வாக்குக்கு உண்டான தவம். தூய்மையாக இருப்பது.
அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, பிராமணர்கள்னா ஆ எல்லோரிடத்திலயும் வந்து பரமாத்மாவை பார்க்கிறவங்க. வேறுபாடு இல்லாம இருக்கிறவங்க. ஆ இப்ப இருக்கிற மாதிரியான நம்ம நெறைய இதுல பார்த்துருக்கோம். டெம்பிள்லலாம் நெறைய டிஃபரன்ஸ்லாம் பண்ணுவாங்க. அது அது வந்து பிராமணத்துவம் கிடையாது. ஸோ இங்க நம்மளுடைய பிரபுபாதருடைய இதுபடி நம்ம பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கோம். கிருஷ்ணரே சொல்றார், பிராமண இது வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்பின் அடிப்படையில் அல்ல, அவரவர்களுக்கு இருக்கின்ற அந்த குணத்தின் அடிப்படையில். ஸோ பிராமணர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, யாரையும் வந்து இந்த வேறுபாடு இல்லாம அவங்க பார்ப்பாங்க. எல்லாரிடத்திலயும் வந்து இறைவனை காண்பார்கள். ஸோ பகுத்தறிவு, ஆத்திகம், ஆன்மீகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். அதே சூரத்தனம், அதாவது சத்திரியன் அப்படின்றதுனால ஒரு எப்பவுமே வந்து ஆ, ஆ, ஒரு வலிமை, போர் புரியக்கூடிய தன்மை, மன உறுதி, வளமை இதெல்லாம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சத்திரியருக்கு உண்டான குணம். கொடை, அதாவது தானம் கொடுக்கிறது, ஆளும் தன்மை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் இதெல்லாம் சத்திரியர்களோட சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். விவசாயம் செய்வது, பசுக்களை பராமரித்தல், வியாபாரம், வணிகம் செய்வது அதெல்லாம் வைஷ்யர்களுடைய இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வது. மற்ற வர்ணத்தவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கொருவர் உதவி செய்து, ஒருவருக்கொருவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு தொண்டு செய்து நம்ம வந்து கொண்டு செலுத்தணும்னு. ஸோ மற்ற வர்ணத்தவர்கள் சூத்திரர்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். 46வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. यतः प्रवृत्तिर्भूतानां येन सर्वम् इदं ततं स्वकर्मणा तम् अभ्यर्थय सिद्धिं विन्दति मानवः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். நான் தான் இந்த வர்ணத்தை உருவாக்கியிருக்கேன், இந்த சமூகத்தை முன்னெடுத்து சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்லும்போது, அப்ப அவர் எனக்கு கொடுத்தது என்ன, என்னுடைய சுபாவம் என்ன, அதற்கேற்ற கடமையை செய்து நாம் பக்குவத்தை அடைய வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 47வது ஸ்லோகம் மாதாஜி. श्रेया स्वधर्मो विगुणः प्रधर्मात् मनुष्यितात् स्वभावनियतं कर्म कुर्वन्नाप्नोति किल्बिषम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்ததாகும். அகெயின் இது பிறப்பின் அடிப்படையில் இல்ல, அவரவர்கள் குணத்திற்கு ஏற்றாற் போல ஒரு செயலை செய்வது உத்தமமான ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. அந்த மாதிரி செயல்கள் செய்யும்போது அவங்களுக்கு பாவ விளைவு இல்லை. இதெல்லாம் ஏன் திருப்பி கிருஷ்ணர் இன்சிஸ்ட் பண்றாருன்னா, அர்ஜுனா நீ சத்திரியன், உன்னுடைய கடமை மக்களை காப்பாற்றணும், தர்மத்தை நிலைநாட்டணும், ஒரு கருவியாக இருந்து போரிடு அப்படின்றத வந்து இங்க கிருஷ்ணர் இன்சிஸ்ட் பண்றாங்க. 49வது ஸ்லோகம் மாதாஜி. असक्तबुद्धि सर्वत्र चितात्म विगतस्पृह नैष्कर्म यस्थितं परमां संययासेनादि गच्छति. ஹரே हरे கிருஷ்ண மாதாஜி. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதீக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். நான் வந்து எனக்கு அந்த சுய கட்டுப்பாடு இல்லாம நான் ஒரு வந்து சாமியார் அப்படின்னு சொல்லிக் கொள்வதில் வந்து பார்த்தீங்கன்னா, அது போலித்தனமான ஒன்று. ஸோ நமக்கு என்ன வருமோ அதை பிராக்டிஸ் பண்ணணும். சுய கட்டுப்பாடோட பற்று இல்லாம எல்லா பௌதீக சுகத்தையும் துறந்து புறக்கணித்து ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் அவர்கள் இந்த கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை பெறலாம் அப்படின்றத வந்து இங்க கிருஷ்ணர் சொல்றார். 54வது ஸ்லோகம் மாதாஜி. ब्रह्मभूत प्रसन्नात्मा ம். न शोचति न शक्ति सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम्. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்றும் விரும்புவதில்லை. எல்லா உயிர்வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். அப்படிப்பட்ட அறிஞன் எல்லோரையும் ஒரே மாதிரியாக நினைக்கின்றான் அல்லவா, அவன்தான் வந்து பார்த்தீங்கன்னா தூய பக்தி தொண்டை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ 55வது ஸ்லோகம் மாதாஜி. भक्त्या माम् अभिजानाति यावान् यश्चास्मि
சாஸ்மி தத்வத ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விசதே தத் அனந்தரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ஸோ பக்தி தொண்டு வந்து மிக முக்கியமான ஒன்று. கிருஷ்ணர் ஃபைனலா வந்து பிரகடனம் படுத்துறார். பக்தி தொண்டால மட்டும்தான் என்னை உள்ளது உள்ளபடியாக அறிந்து கொள்ள முடியும். அதை தவிர்த்து மற்ற எதனாலையும் வந்து அறிந்து கொள்ள முடியாது. அவனே என்னுடைய திருநாட்டிற்குள் நுழைகின்றான் கோலோக விருந்தாவனத்திற்கு. 56வது ஸ்லோகம் மாதாஜி. வாசிங் வாசிங் வாசிங். சர்வ கர்மான் யபி ததா குர்வானோன்மத்வ்யாபாஷ்ய மத்பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். ஸோ அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்தாலும் பக்தன் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் அந்த செயலை செய்யறதுனால யாரோட பாதுகாப்புல இருக்காங்க? கிருஷ்ணரோட பாதுகாப்புல. அதனால என்னுடைய கருணையால் நித்தியமான அழிவற்ற எப்பவும் இருக்கக்கூடிய அந்த இடத்தை அடைகின்றான் அப்படின்னு சொல்றார் கிருஷ்ணர். 58வது ஸ்லோகம் மாதாஜி. மச்சித்த சர்வ துர்கானி மத்பிரசாதாத் தரிஷ்யசி அதசேத்வம் அஹங்காரான் ந ரோஷ்யசி வினஷ்யசி. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி என்னை பற்றிய உணர்வில் இந்த கடமையை செய்த நான் எல்லாத்தையும் கடந்துடலாம். ஆனா அப்படி உணர்வில்லாம அகங்காரத்தோட நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். கிருஷ்ணர் அல்டிமேட்டா வார்னிங் கொடுக்கிறார். இவ்வளவு சொல்லியும் உனக்கு புரியலனா அர்ஜுனா கஷ்டம் அப்படின்னுட்டு. 61வது ஸ்லோகம் மாதாஜி. ஈஸ்வர சர்வபூதானாं ஹிருதேஷ அர்ஜுன திஷ்டதி பூதானி யந்த்ராரூடானி மாயையா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார். எல்லார்கிட்டையும் வந்து பரமாத்மா இருக்கின்றார். அவர் தான் சாங்ஷனிங் அத்தாரிட்டி நம்ம பார்க்கிறோம். 62வது ஸ்லோகம் மாதாஜி. தம் ஏவ சரணம் கச்ச சர்வ பாவேன பாரத தத் பிரசாதாத் சரம் சாந்தி ஸ்தானம் பிராப்யசி சாஸ்வதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாக. யாரு? தூய பக்தனிடத்தில். அவனுடைய கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். பக்தர்களோட சங்கம் மிக மிக முக்கியம் என்று நாம் பார்க்கின்றோம். இங்க 63வது ஸ்லோகம் மாதாஜி. இதி தே ஞானம் ஆக்ஞாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விம்ருஷ்யைத அசேஷேன யதேச்ச ததா குரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். எல்லாத்தையும் சொல்லிட்டு பகவான் கடைசியில என்ன சொல்றார்? உனக்கு என்ன தோன்றுகின்றதோ அதை செய். த பெஸ்ட் கவுன்சிலர் இல்லையா? ஸோ இப்போ நீ வந்து ஒரு தீர்க்கமான முடிவெடு அர்ஜுனா அப்படின்னு சொல்றார். இங்க பாருங்க நம்மளுடைய அர்ச்ச விக்கிரகம் எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர். ஹரே கிருஷ்ணா. 65வது ஸ்லோகம். பக்தோ அத்யாஜு மாம் நமஸ்குரு மாம் ஏ வைத்யசி சத்யம் தே பிரதிஜானோ பிரியோ அஸ்மி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். ப்ராமிஸ் பண்றாங்க கிருஷ்ணர் இல்லையா? ஸோ அவரை எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கக்கூடிய உயர்ந்த பக்தனாக இருந்து அதன் மூலமாக அவரிடமிருந்து ஆசிகளையும் பெற்றுக்கொண்டு அவருக்கு வணக்கம் சமர்ப்பித்து எப்போதும் அவருக்காக நாம் செயல்கள் செய்யும் போது அவரை சென்றடைவோம். அதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை அப்படின்றத பகவான் இங்க சத்தியம் செய்கின்றார். 66வது ஸ்லோகம் மாதாஜி. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்ச.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்றாரு இங்க கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட. நீ இப்ப வந்து சொன்ன இல்லையா, நான் எப்படி எனக்கு குரு கல்வி கற்றுக் கொடுத்த குரு கிட்டேயே நான் சண்டை போடுறது பெரிய பாவம் இல்லையா, அப்படிலாம் நிறைய குழப்பங்கள் போயிட்டு இருந்துச்சு அர்ஜுனன் கிட்ட. ஸோ திருப்பி வந்து பகவான் இங்க சொல்றார், நான் தான் தர்மம், என்னிடம் தான் வேதம் வந்திருக்கு, நான் தான் தர்மம் சொல்லும்போது இப்ப நான் சொல்றத நீ ஃபாலோ பண்றது வந்து உத்தமமான ஒன்று. அதனால உன்னுடைய பாவ விளைவுகளிலிருந்து நான் விடுவிக்கின்றேன், நீ கவலைப்படாத அர்ஜுனா அப்படிங்கிறார். 67வது ஸ்லோகம் மாதர். इदं तेनात பஷ்காய पश्चाय நாமதாய भक्ताय கதாச்சன कदाचन அசாக்ஷோஷவை வாட்சம் நசமாம்யோ माम्यो சோயதி. अभ्यसूयति हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. माताजी। இந்த ரகசியமான ஞானம் தவம் செய்யாதவர்களுக்கோ, பக்தி இல்லாதவருக்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்றார். நாம ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்துல செய்த பலன் காரணமாக பகவானுடைய காரணமற்ற கருணையினால் நம்ம இந்த பிளாட்ஃபார்ம்ல இணைந்திருக்கின்றோம். 18 நாளும் வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸா நம்ம வந்து இதுல ஜாயின் பண்ணி நம்ம இந்த ஞானத்தை பெற்றிருக்கின்றோம். எவ்வளவு கிளியரா பகவான் சொல்றாரு பாருங்க. பக்தி இல்லாதவங்களுக்கோ இல்ல பக்தி தொண்டுல ஈடுபடாதவருக்கோ பொறாமை இருக்கவங்களுக்கோ வந்து இது ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. ஆனா பகவானுடைய பக்தர்கள் வந்து பகவானை காட்டிலும் அதீதமான கருணை கொண்டவர்கள். அதனால நம்ம என்ன நிலையில இருக்கோம் நமக்கு தெரியாது. சோ அவர்களுடைய கருணையின் காரணமாக நம்ம இந்த ஞானத்தை வந்து பெறுகின்றோம் அப்படின்னு பாக்குறோம். 68, 69 மாதாஜி. यैदं परमं गुह्यं मद्भक्ते स्वपितास्यति भक्तिं मयि परां कृत्वा मां ये यशंशयः न च तस्मान् मनुष्येषु कस्मिन् मे प्रियकृतमः पविता न च मे तस्मात् अन्यः प्रियतरो भुवि हरे ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். ஸோ நம்மளுடைய கிருஷ்ண கான்சியஸ் மூமெண்ட்டே பார்த்தீங்கன்னா பகவானுடைய அந்த பக்தியை மற்றவர்களுக்கும் எடுத்து கூறி அவர்களையும் பக்தி மார்க்கத்தில் கொண்டு வந்து கிருஷ்ணரிடத்தில் கொண்டு செலுத்தணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கான்சியஸ் மூமெண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நம்மளுடைய ஆன்மீக குருவான ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதருடைய குரு பார்த்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் அவர் வந்து பிரபுபாதர்கிட்ட சொன்னார், உங்ககிட்ட இருக்கிற அந்த ஆங்கில புலமையை யூஸ் பண்ணி மேற்கத்திய நாடுகளுக்கு இந்த ஞானத்தை நீங்க கொண்டு செல்லணும் அப்படின்ட்டு. பகவானை காட்டிலும் பகவானுடைய பக்தர்கள் மிகவும் கருணையானவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா. சோ பகவான் இங்க சொல்லியிருக்கார், இந்த ஞானத்தை வந்து பக்தர்களுக்கு விளக்குபவன் தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் என்னை நிச்சயமாக வந்தடைகின்றான் அப்படின்னு. அவருக்கு எவ்வளவு கருணை இருந்தா பாத்தீங்கன்னா இப்ப உலகம் எங்கும் இங்க வந்து பாக்குறோம். பெஸ்ட் நம்ம ஃபாரின் டிவோட்டிஸ் இது வந்து இந்தியன் டிவோட்டிஸை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண கான்சியஸ் இதுல வந்து ரொம்ப உறுதியோடு அதை எடுத்து செல்றாங்கன்றதை நம்ம கண்கூடா பாக்குறோம். சோ அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. சோ நமக்கு என்ன தெரியுமோ இந்த கிருஷ்ண பத்தின ஞானத்தை நம்ம அடுத்தவர்களுக்கும் அந்த ஞானத்தை கொடுத்து அவர்களையும் நம்ம வந்து இந்த பக்தி மார்க்கத்தில் கொண்டு வரணும். அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. ஏன்னா கிருஷ்ணரை பத்தி நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லும்போது கிருஷ்ணருக்கு உகந்த நண்பராக நாம் மாறுகின்றோம். 70வது ஸ்லோகம் மாதாஜி. अत्येष्यते च य इमं धर्म्यं संवादम् अवयोः ज्ञानयज्ञेन तेनाहम् इष्टयाम् इति मे मतिः हरे ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். இந்த கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த இந்த உரையாடலை யாரெல்லாம் கற்கின்றார்களோ அவர்கள் அந்த ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலமாக பகவானை வழிபடுவார்கள் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். 71வது ஸ்லோகம் மாதாஜி. श्रद्धावान् अनसूयश्च शृणुयात् अपि यो नरः सोऽपि मुक्तसुखान् लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ, பகவான் மேல முழுமையான நம்பிக்கை, பகவான் கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள், அந்த நம்பிக்கையோட அவர் மேல பொறாமை இல்லாம யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான மேலுலகங்களை அடைகின்றான் அப்படின்னு சொல்றார். 73வது ஸ்லோகம் மாதாஜி. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோக ஸ்மிருதிர்லப்தா வத்ரசாதான் மயாच्युत ஸ்திதோ அஸ்மி கத சந்தேக ரிஷ்யே வசனம் தவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாத அவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். ஸோ அர்ஜுனனுக்கு இருந்த அந்த அந்த கலங்கங்கள் எல்லாம் போய் பகவானிடத்தில் கம்ப்ளீட்டா சரணடைந்து, நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் சரணடைகின்றார். 74லேருந்து 75 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச்ச இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः வாதமிமமஸ்ரௌஷ அத்புதம் ரோமஹர்ஷணம் व्यासप्रसादात् श्रुतवानेतत् गुह्यमह्यमहं परं योगं योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयत स्वयं. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஞ்சாங்க பிரண மாதாஜி. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. வியாசரோட கருணையால யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். ஒரு குருவோட முக்கியத்துவம் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. வியாசர் என்பவர் சஞ்சயனோட குரு. அவரிடமிருந்து கிடைத்த அந்த வரத்தின் பிரசாதம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்ததை பார்க்க முடியுது. ஸோ அந்த குருவோட கருணையினால இருவருக்கும் நடந்த உரையாடலை நேரடியாக கேட்டேன் அப்படின்று இங்க சஞ்சயன் சொல்றார். 76வது ஸ்லோகம் மாதாஜி. राजन् संसंस्कृत्य संसंस्कृत्य संवादमिममद्भुतं केशवार्जुनयो पुण्यं शुष्यामि च मुहुर्मुहुः. हरे ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை நாம் மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். யாரு சொல்றா? சஞ்சயன் திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றார். இவங்க 2 பேருக்கும் நடுவில் நடந்த இந்த உரையாடலை கேட்டு கேட்டு நாம் ரொம்ப மயிர் கூச்சம் அடைகின்றது அப்படின்னு பார்க்கிறார். ரொம்ப பிளிஸ்ஃபுல்லா ஃபீல் பண்றார். 78வது ஸ்லோகம் மாதாஜி. यत्र योगेश्वरः कृष्णो यत्र पार्थो धनुर्धर धनुर्धरः तत्र तत्र ह्रीवशयो बोधिर् ध्रुवा नेरेर्मधर्मम् मधुर्मम. हरे कृष्णा. पुष्टिवास्य माताजी. पुष्टिवास्य. तत्सतीति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यां ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे मोक्षसंन्यासयोगो नाम अष्टादशोऽध्यायः. हरि ओम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். இதோட இந்த பகவத்கீதையோட 18வது சாப்டர் முடிகின்றது. ஸோ நம்ம வந்து இந்த அந்த ஜடப்பற்றிலிருந்து கர்ம யோகத்தின் மூலமாக எப்படி விடுதலை அடைய முடியும் அப்படின்றத பார்க்குறோம். 5 விதமான காரணங்கள் மூலமாக ஒரு செயல் நடக்கின்றது. முதல்ல உடல் வேணும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த புலன்கள் வேணும். அந்த செய்யக்கூடியவன் வேணும். அந்த செயல் என்ன மாதிரியான செயல்? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அதற்குண்டான முயற்சி அப்படின்னு பார்த்தோம். இந்த 3 குணங்கள்ல எப்படி வந்து அறிவு என்பது என்ன? அவர்கள் அடையக்கூடிய மகிழ்ச்சி என்ன? செய்யக்கூடியவனோட ஆற்றல் எப்படி இருக்கும்? அதெல்லாம் நம்ம பார்த்தோம். 4 விதமான வர்ணங்களை வந்து பார்த்தோம். அவர்களுடைய அந்த 4 விதமான வர்ணத்தவர்களுக்கு உண்டான அந்த இதையும் நம்ம பார்த்தோம். தர்மத்தையும் பார்த்தோம். ஸோ அது மிக முக்கியமான
ரகசியமான ஞானம் அப்படின்றத சொல்றார். அல்டிமேட்டா கிருஷ்ணர் என்ன சொல்றார்? உண்மையான தூய்மையான பக்தி தொண்டு செய்து என்னை மட்டுமே வழங்கி என்னிடம் சரணடைந்து என்னை வந்தடைவாய் அப்படின்னு அவர் ப்ராமிஸே பண்றார் இல்லையா? ஸோ வாஞ்சகல்பதருப்பியஸ்ய கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு நம்மளோட கடைசி நாள். ஸோ எல்லாரும் நீங்க வந்து உங்களோட அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் கொஸ்டின் இருந்ததுன்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.